நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் டைப்பான மாடுனா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. HF ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, நல்லா குறுங்கால், நல்லா உடம்பு கணம். கரை ஒரு 2 நேரம் தலையத்தில் 22 லிட்டர் கறந்த மாடுனா. இந்த பாடம் நம்மளுக்கு காலையில் 12 சாயந்தரம் 10 ஈஸியாக கறக்கு. 22 லிட்டர் தாராளமாக கறக்கக்கூடிய மாடு. மாடு நல்லா ரெட்டும் போது நல்லா வெயிட் மாடு. அது நல்ல கருங்காமல் நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. நல்லா மடி செட் பாரு, ரோஸ் மாடி கருங்காமல் அமைஞ்சிருக்கு. நம்ம நல்லா திட்டத்தா 25 லிட்டரோட கறவை நம்ம 22 லிட்டருக்கு பயப்பட யாருக்கான சொல்லி கொடுக்கலாம். இன்னும் கண்ணு போது 10 நாள்லேருந்து 15 நாள் டைம் எடுத்துக்கும். ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும். கறவைக்கு தீனிக்கு எந்த தப்பும் கிடையாது. மூக்கு தான் தொட்டி குடிக்கும். காம்பு 4 காம்பு சாஃப்டா இருக்கும். பால் பீஸ் கருங்காம நல்லா சாஃப்டா இருக்கும். நல்ல கட்டக்கால் மாடு, குறுங்கால் மாடு. கொஞ்சமா தீர்மானம் வயிறு நம்பிக்கும். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஃபேட் டெஸ்ட்னா இந்த மாதிரி நல்லா இருக்கும். HF கிராஸ் டைப்னால ஃபேட் டெஸ்ட் நல்லா இருக்கும்.